வணக்கம் அண்ட் வெல்கம் டு மம்மிஸ் அண்ட் லிட்டில்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கேக் பண்ண போகிறேன். ஸ்ரீக்கு வந்து நான் எப்போவுமே பண்ணி கொடுக்குற ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ இந்த கேக்கை வந்து நம்ம பேக்கிங் சோடா இல்லாமல் மெயினாக மைதா இல்லாமல் எந்த ஒரு ஃப்ளேவர் எசன்ஸ் இல்லாமல் இப்போ நம்ம வந்து சூப்பராக ஒரு ஹெல்த்தியான கேக் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கோதுமை மாவு 1/2 கப் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஈக்குவல் குவான்டிட்டியில் இது வந்து சத்து மாவு, இதுவும் ஒரு 1/2 கப் எடுத்துக்கோங்க. தேன் வந்து 4லிருந்து 5 ஸ்பூன் தேன், 1 முட்டை அண்ட் 1 டம்ளர் பால் அண்டு நட்ஸ் பவுடர், பட்டர். இதை மெல்ட் பண்ணணும். அடுத்தது வந்து ஸ்வீட்னஸ்க்காக வந்து டேட்ஸ் பவுடர் நான் போட போகிறேன். சர்க்கரை கூட நீங்கள் டேட்ஸ் பவுடர் இல்லைன்னா சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். குக்கரில் வந்து கீழே பேஸில் வந்து உப்பு போட்டுருங்க, கல்லுப்பு போட்டுருங்க. ஒரு மண் இருந்தாலும் மண் போட்டுருங்க. அதுக்கு மேலே ஒரு தட்டு மாதிரி போட்டு ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி வச்சுருங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ இந்த கேக் மிக்ஸ்சர் அந்த கேக் டின்னை உள்ளே வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கேஸ்கெட் போடாமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் கூட தேவை கிடையாது. ஒரு 5 to 10 மினிட்ஸில் அது குக் ஆகிடும். வந்து இப்போது இனாக்ரேட் பண்ண போகிறாரு. ஏன் இவ்வளோ ஸ்லோ மோஷனில் பண்ணுறீங்க டாடி? அழகாக வரணும்ல. ஓகே, தம்பி சாப்பிட்ற மாதிரி குட்டி குட்டியாக பண்ணுங்கள். அதையும் 2ஆக கட் பண்ணுங்க. அதை வெட்டிட்டு வெட்டணும், இல்லைன்னா உதிர்ந்துடும். சின்ன சின்னதாக கட் பண்ணோம். நீங்கள் நிறையா கட் பண்ணிங்கன்னா அது உதிர்ந்துட்டே இருக்கும். ஒரே கட் தான். பெருசாக கட் பண்ணி அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணக்கூடாது. மொத்தம் திக்னஸ் இருக்குல்ல, இந்த திக்கு என்ன பண்ணுவீங்க? ஓகே, பெருசாக கட் பண்ணிட்டீங்க. குட்டி குட்டியாக இருந்தால் தான் அவன் சாப்பிடுவான். சரி, ஓகே. இன்னைக்கு ஒரு நாள் கொடுக்குறேன். பாலில் ஊறி சின்னதாகிடும். ஓகே. ஸ்ரீக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா,
பாலில் பார்த்தீங்கன்னா இந்த கேக் பீசஸை இன்னும் நான் குட்டியாக கட் பண்ணுவேன். ஸோ இந்த கேக் பீசஸ் வந்து நான் பாலில் போட்டுட்டு அது வந்து நல்லா ஊறிடும். வெறும் கேக்கும் சாப்பிட்லாம், பட் ரொம்ப ட்ரையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. இப்படி பாலில் போட்டு கொடுத்திங்கன்னா இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா குழந்தைங்களும் ஆரோக்கியமாக வெயிட் கெயின் பண்ணுவாங்க. ஸோ இப்படி மில்கில் போட்டு உடனே கொடுத்துருங்க. ரொம்ப ஊறிடுச்சுன்னா அது மாவு மாதிரி இதாகிடும். ஸோ டப்புன்னு செஞ்சு டப்புன்னு போட்டு ஸ்பூனில் வச்சு எடுத்து கொடுத்துடலாம். இந்த மாதிரி பாலில் கேக் போட்டு குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்தா அழகாக சாப்பிட்டுடுவாங்க. ஸோ ரொம்ப ஆரோக்கியமாகவும் வெயிட் கெயின் பண்ணுவாங்க. அதுக்காகவும் இது பார்த்திங்கன்னா அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம் வீட்டில். உங்களுக்கு வந்து கோதுமை மாவு, சத்து மாவு, தேன், அப்புறம் டேட்ஸ் பவுடரு, பட்டரு, பால், இது எல்லாமே முட்டை எல்லாமே வீட்டில் வந்து எப்போவும் இருக்கிறது தான். நீங்கள் இதுக்காக தனியாக போய் வாங்க வேண்டியதில்லை. ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுட்டா கூட குழந்தைக்கு அடிக்கடி வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் பண்ணி கொடுத்துடலாம்.